அனைவருக்கும் வணக்கம். ஏஆர் ஃபார்ம்ஸ் TN34 யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் ராஜா. இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தா ஸ்ரீ வேலவன் சிக்கன் ஃபார்ம் அங்கே தாங்க வந்திருக்கோம். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பெருவாடை வச்சு வளர்த்திட்டு வந்துட்டுருக்காருங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆன கோழிக்குஞ்சு முதல் ஒரு மாதமான கோழிக்குஞ்சு வரைக்கும் கிடைக்குங்க. அது இல்லாத இவர் மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரை இவரே தயார் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காருங்க. நம்ம இவர் மழைக்காலங்களில் எப்படிலாம் கோழியெல்லாம் பராமரிக்கலாம், நோயிலிருந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவரை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அவர் சொல்கிற முழு தகவலும் உங்களுக்கு தெரியும். வணக்கம் குமாரண்ணா. வணக்கங்க. இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அப்படியே அறிமுகம் பண்ணிக்கிங்கண்ணா. 5/49 கிளாங்காடு சின்னநம்பளையம் காந்தி ஆசிரமம் போஸ்ட் திருச்செங்கோடு தாலுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அண்ணா இப்போ நீங்கள் எந்த மாதிரி கோழிங்கண்ணா வளர்த்திட்டு வந்துட்டுருக்கீங்கண்ணா? நம்ம பார்த்தீங்கன்னா பெருவிடை மட்டும் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். வெத்துக்கால் ரகத்தில் பெருவிடை மட்டும் பண்ணிகிட்ருக்குங்க. அண்ணா இப்போ இது எந்த மாதிரிங்கண்ணா மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா? இப்போ நான் டே ஓல்டு மந்த் ஓல்டு இப்படி கொடுத்துட்ருக்கேங்க. 2 மந்த்தும் கொடுக்குறேங்க. எப்படி கேட்குறாங்களோ அப்படி கஸ்டமர் ஆர்டர் ஃபஸ்ட்டு பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. மேபி நம்ம முட்டை வைக்கிறதுக்கு முன்னே ஆர்டர் எனக்கு ஹேச்சிங்க்கு ஆகிறதுக்கு முன்னே ஆர்டர் வந்துடுங்க. டே ஓல்டு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா, மந்த் எவ்வளோ கொடுக்குறீங்க? டே ஓல்டு 80 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. மந்த் ஓல்டு 170 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. மேக்ஸிமம் எத்தனை சிக்ஸ் எடுக்கணும் அப்படின்றது இருக்காங்கண்ணா? இல்லைங்க, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாங்க. 50 நம்பர்ஸுக்கு கீழே எடுத்தாங்கன்னா 85 ரூபா வருதுங்க டே ஓல்டு. மந்த் ஓல்டும் அதே மாதிரி இன்னொரு 5 ரூபா சேர்ந்து வருங்க. ஏன்னா வேக்சினேஷன் செலவுலாம் அதிகமாக வரதுனால உங்களுக்கு அதிகமாக ஒரு 5 ரூபா சார்ஜஸ் சேர்த்து வருங்க. இப்போ டே ஓல்டு 30 நாள் குஞ்சுக்கெல்லாம் நீங்கள் என்ன வேக்சின் ஏதாவது போட்டு தருவீங்களா? டே ஓல்டுக்கு மேரக்ஸ்ன்னு சொல்லி 1 டேவில் போடுறது போட்டு கொடுத்துருவேங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த் ஓல்டில் பார்த்தீங்கன்னா 5 to 7 நாளில் F1ங்க, 15 நாளில் IBD கொடுப்போம். 21லேருந்து 28 நாளுக்குள்ளே லெசோட்டா கொடுப்பேங்க. இது மந்த் ஓல்டாக இருந்ததுனாங்க. அதே 45 டேஸ்க்கு மேலே ஆச்சு அப்படின்னா RDVK இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. 60 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பவுல் பாக்ஸும் போட்டு கொடுத்துருப்போங்க. ஆனால் இப்போ முட்டை இன்குபேட்டரை யூஸ் பண்ணுறீங்களாங்கண்ணா, இல்லை தாய்க்கோழியில் அடை வச்சு எடுத்து குஞ்சு எடுத்து? இல்லைங்க, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இன்குபேட்டரில் தாங்க வச்சு ஹேட்ச் பண்ணுறேங்க. இன்குபேட்டர் நம்மளுடைய ஒன் மேக்கு நம்மளுடைய இன்குபேட்டர்லேயே நம்ம வச்சு பண்ணிகிட்ருக்கேங்க. வெளியில் முட்டையை கொடுத்து ஹேட்ச் பண்ணுறது இல்லைங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா முட்டை குஞ்சு மாறி போய் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நம்மளே ஹேச்சரி வச்சு ஹேட்ச் பண்ணிகிட்ருக்கேங்க. இன்குபேட்டரோட கெப்பாசிட்டி எவ்வளோங்கண்ணா? நம்மளது இன்குபேட்டருடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 3000 முட்டை வைக்கக்கூடியதுங்க. ஆட்டோமேட்டிக் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. அதே அப்படிக்கு வெளியிலேருந்து முட்டை கொடுத்தாங்கனாலும் ஹேட்ச் பண்ணி தரேங்க. ரேண்டல் அடிப்படையில் ஹேட்ச் பண்ணி தரேங்க. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட கோழி எடுக்கணும் அப்படின்னா 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளாமங்களா, இல்லை பகுதி நேரமாக? ஆனால் மேக்ஸிமம் காலையில் 6 மணிக்கு மேலே கூப்பிடுங்க. ஈவினிங் 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. அதுக்கு நடுவில் நைட் டைம் தொந்தரவு பண்ண வேண்டாங்க. அதே அப்படிக்கு கோழி வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. நிறையா பேர் டைம் பாஸ்க்கோசரம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறாங்க. யூடியூப்பில் பார்க்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000-20,000 பேர் பார்ப்பீங்க. எல்லாருமே டைம் பாஸுக்கே ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தால் நாங்கள் வேறு வேலையே பார்க்க முடியாது, ஃபோன் அட்டன் பண்ணக்கூடியதாகவே இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் கூப்பிடுங்க. இல்லை நான் சும்மா வீடியோ மட்டும் பார்க்கணும், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுட்டு கம்முன்னு விட்டுருங்க. ஃபோன் பண்ணி தேவையில்லாத தொந்தரவு பண்ணாதீங்க. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பேரண்ட்ஸ் கோழி எத்தனைண்ணா இருக்குது? ஆனால் 250 இருக்குங்கண்ணா. சேவல் பெட்டை எல்லாம் சேர்த்து 250 இருக்குதுங்க. இதில் அப்பப்போ 2-1 சேல்ஸுக்கு கொடுப்பேங்க. கட்டுக்கு மேக்ஸிமம் கொடுப்பேங்க சேவல். வெளியிலேருந்து அப்புறம் வேணுங்கிறப்ப நான் வாங்கிக்குவேங்க. இப்போ கட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னீங்களா? ஆமாங்க. அது பட்டாவாக கொடுக்குறீங்களா, இல்லை ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டு? இல்லை, ட்ரெயின் பண்ணுறது இல்லைங்க. இப்போ தாய்க்கோழிங்க கூட இப்போ இணைஞ்சிட்டு இருக்கிறதே அவங்களுக்கு கட்டுக்கு ஆகுங்கிறவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த சேவல் பிடிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் பண்ணி கொடுத்துட்றதுங்க. அவங்க தான் போய் ட்ரெயின் அப் கொடுக்குறது, தண்ணியில் போட்டுங்கிறது எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம அந்த இது பண்ணுறது இல்லைங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே தாய்க்கோழிங்க கூட வச்சுருக்க முடியாதுங்க. சேவல் ஒன்றோட ஒன்று ரொம்ப அடிச்சுக்குங்க. அதனால் நம்ம அதை பண்ணுறது இல்லைங்க. இப்போ நம்ம கோழியில் மேக்ஸிமம் எத்தனை கேஜி வரைக்கும் வருங்கண்ணா? சேவல் 5 கிலோ வரைக்கும் வருங்க. பெட்டை 3 கிலோ வரைக்கும் வருங்க. 2.25 to 3 கிலோ வரைக்கும் பெட்டையே வருங்க. சேவல் 5 கிலோ வரைக்கும் வருங்க. அடுத்தது அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீடை பொறுத்து இருக்குதுங்க. இப்போ நம்ம பெட்டை கோழியில் முட்டை விடுறதுக்கு எந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கீங்கன்னா, அடைக்கோழிலாம் எந்த மாதிரி இது மேனேஜ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்கண்ணா? அதாவதுங்க, பெட்டை கோழி முட்டையிடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே நம்மளது அந்த ஆட்டுக்கோட்டாய் செட்டு, இது ஹைட்ரோபனிக், இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன கூண்டு மாதிரி அமைச்சிருக்குங்க. அங்கங்கே முட்டையிட்டுருங்க. நம்ம டெய்லியும் 1 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா கலெக்ட் பண்ணி இன்குபேட்டர் அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வீக்லி இல்லைனா 10 டேஸ்க்கு ஒருக்கா ஆர்டர் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வீக்லி ஒருக்கா 10 டேஸ்க்கு ஒருக்கா இன்குபேட்டர் லோட் பண்ணி ஹேட்ச் பண்ணிடுவோங்க. அடுத்து அடைக்கோழி பார்த்திங்கன்னா இந்த கூண்டில் இருக்கிறது பூராமே அடைக்கோழிங்க. செப்பரேட்டாக நம்ம இன்றைக்கி அடையில் அவயத்தில் உழுவுது அப்படின்னா அன்றைக்கி அடைக்கோழி எடுத்து நம்ம தனியாக செப்பரேட்டாக இந்த மாதிரி கூண்டில் வச்சு தீவனம் நல்லா சத்தான ஃபீடு ப்ளஸ் மினரல்ஸ் சேர்ந்த சாணிக்கு இது மாதிரி கொடுத்திங்கன்னா சீக்கிரமே முட்டை பருவத்துக்கு வந்துடும். ஹேச்சபிலிட்டி நல்லாயிருக்கும், கோழி நல்லா இருக்குங்க.
ஆனால் சீக்கிரம் இது பருவம் வராதனால கோழிக்கு ஏதாவது பாதிப்பு வருங்களா? இல்லைங்க, அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சத்தான ஃபீடாக கொடுக்கணுங்க. அந்த கோழியினுடைய திறனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சத்தான தீவனம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. இல்லைன்னா வால் கொட்டுறது, முடி கொட்டுறது அந்த மாதிரி பிரச்சனை வரும். முட்டையும் ஒழுங்காக பொரிப்பு திறன் இருக்காதுங்க. 1 மேக்கு தீவனம் தயார் பண்ணிக்கிறேங்க, வெளியிலேருந்து வாங்குறது இல்லைங்க. சிக்ஸுக்கு மட்டும் 1 மந்த் வரைக்கும் வாங்குவோங்க. அதுக்கப்புறம் 1 மேக் என்னுடைய தீவனமே நான் வச்சுக்கிறதுங்க. ஆனால் இப்போது மழைக்காலங்களில் நம்ம கோழியில் எந்த மாதிரிங்கண்ணா பாதுகாக்கணும்? அதாவதுங்க, பொதுவாகவே கோழிங்களை பொறுத்த வரைக்குங்க நம்ம வருமுன் காக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஆடு மாடு அப்படின்னா அதுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு டல்லாக இருக்கும், உடனே தெரியுங்க. கோழிங்க வந்து ரொம்ப டல்லாகிற வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்க மாதிரி தான் தெரியுங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கவனிப்பாக அதை பார்த்துக்கணுங்க. பார்த்துட்டு கொஞ்சமாக நோவு வரப்பயே ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கணுங்க. லைட்டாக குருவிட்டு இருக்கப்போ ஆன்டிபயோட்டிக் மீன்ஸ் உங்களுக்கு டெட்ராசைக்ளின் கொடுக்கலாம், செப்லாக்ஷன் கொடுக்கலாம். இல்லை இன்ஜெக்ஷனாக எனக்கு போட தெரியும் அப்படின்னா ஜெண்டாமிஷன் கொடுக்கலாம், தைலோசின் கொடுக்கலாம், டெட்ராசைக்ளின் இன்ஜெக்ஷன் கிடைக்கிது அது கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்குறதோ அல்லது மருந்து கொடுக்குறதோ கொடுத்துக்கலாங்க. இல்லைனா என்ட்ரோஃப்ளாக்சன் லிவர் டானிக், அது சளி டானிக் கிடைக்கும். லிவர் டானிக் புரோட்டான் கொடுக்கலாம், லிவோஃப்ளாக்சன் கிடைக்குதுங்க, லிவோஃப்ளாக்சன் கொடுக்கலாம், L52 கிடைக்குதுங்க கொடுக்கலாங்க. அதே எப்படிக்கு நீங்கள் இயற்கை வைத்தியமாக பண்ணுற மாதிரி இருந்தாங்க வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு வந்து மழை காலங்களில் வந்து இஞ்சி, மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், மஞ்சத்தூள், கீழா நல்லிங்க, துளசி இலை இது எல்லாமே போட்டுங்க. கருப்பட்டி, பனங்கருப்பட்டிங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பனங்கருப்பட்டி கிடைக்கலன்னா நாட்டு வெல்லம் வாங்கிக்கலாங்க. வாங்கி எல்லாமே சேர்த்து அரைச்சிங்க. லைட்டாக தண்ணியில் கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றி வச்சு உங்கள் கோழி குடிக்கும்னா தண்ணி கூட கொடுங்க. இல்லை அப்படின்னா தீவனத்தை கூட கலந்து கொடுத்துருங்க. மழை காலத்தில் மட்டும் இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. மேக்ஸிமம் கோழிக்கு நோய் வர்றது தவிர்க்கலாங்க. எனதே இந்த மழை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேலே போயிடுச்சுங்க. காரணம் என்னென்னா என்னுடைய வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால நான் கொஞ்சம் கவனிக்காத விட்டதுனால அந்த மாதிரி இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி கீழா நெல்லி அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லைங்க. இப்போ நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. அதே எப்படிக்கிங்க, கோழிக்கு வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு 7 to 10 டேஸ்க்கு வந்து அந்த கோழியை சாப்பிட வேண்டாங்க. நிறைய இறந்து போச்சு அப்படின்ட்டு மறுபடியும் அதை வந்து ஆக்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட வேண்டாங்க. அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் நமக்கும் கேட்குங்க. அதனால் அந்த இது வேண்டாங்க. அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு இறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் குப்பைக்குழியில் அந்த மாதிரி மண் வெட்டி பிதைக்கிறது அந்த மாதிரி பிதைச்சிருங்க. தூக்கி எக்காரணத்தை கொண்டு வீசிட வேண்டாங்க. அதுவே நான் சொன்ன மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இறந்து போனால் ஆல்ரெடி அந்த கோழியை சாப்பிடலாம், எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு கிடையாதுங்க. ப்ரூடிங் மெத்தட்லாம் எந்த மாதிரிங்க பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க? ஆனால் ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா இது 1.5 அடி தகரங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1.5 அடிங்க. நீளம் வந்து உங்களுக்கு 7 அடி. நான் இந்த விட்டம் வந்து 7 அடி வச்சுருக்கேங்க. ஏன்னா எனக்கு குஞ்சு வரதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், குறிக்கலாங்க. தகரம் அதே எப்படிக்கு மீதி தகரம் இருக்குதுங்க, அது மாதிரி பண்ணிக்கலான்ட்டுங்க. இந்த 1.5 அடி தகரத்தில் உயரத்தில் பார்த்திங்கன்னா வச்சுங்க பல்பு நம்ம போட்டிருக்கோங்க. ஒரு குஞ்சுக்கு 2 வாட்ஸ் கணக்கு போடுறேங்க. மழை காலமாக இருந்தால், வெயில் காலமாக இருந்தால் 1 வாட்ஸ் கணக்கு இருந்தால் போதுங்க. போட்டுவிட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம தெர்மோசெட் கண்ட்ரோலர் இதில் வச்சுருக்குங்க. வெயில் காலமாக இருந்ததுனால உங்களுக்கு ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா அந்த தெர்மோசெட் கண்ட்ரோலு இன்குபேட்டர் டைப்பில் ஆஃப் ஆகிக்குங்க. சப்போஸ் நம்ம கவனிக்கலாம் வெளியில் போயிட்டாலும் ஓவர் ஹீட் ஆகாதுங்க. அதே அப்படிங்க உங்களுக்கு ஓவர் ஹீட் இருந்தது அப்படின்னா கூலிங் ஆகி ஓடுறதுக்கு ஃபேன் கொடுத்துருக்குங்க. அதுவே அந்த தெர்மோசெட் கண்ட்ரோலில் இருந்து அதுவே ஆட்டோமேட்டிக் லைன் ஆன் ஆகிங்க. உங்களுக்கு ஓவர் டெம்பரேச்சர் ஆகிடுச்சுன்னா ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருங்க. ரன் ஆச்சு அப்படின்னா உள்ளே இருக்க ஹீட் கொஞ்சம் வேப்ரேட் ஆகிக்குங்க, குஞ்சுங்க நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட சிக்ஸ் எடுக்கணும்னா அட்வான்ஸாக புக் பண்ணுங்களா? கண்டிப்பாங்கண்ணா. டே ஓல்டுக்கும் புக் பண்ணுங்கள், மந்த் ஓல்டாக இருந்தாலும் புக் பண்ணுங்கள். எப்படி வேணும்னாலும் புக் பண்ணால் தான் நம்ம முன்னாடி இருக்க கஸ்டமருக்கு ஏற்கனவே என்ன டேட் கொடுத்தோமோ அது போக மறுபடியும் உங்களுக்கு என்ன டேட் வரும் அப்படின்னு சொல்லி டேட் கன்ஃபார்ம் கொடுத்துருவோங்க. அந்த டேட்டில் எடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அட்வான்ஸ் போடுற மாதிரி இருக்குங்க. அப்படி அட்வான்ஸ் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பில் அமுச்சு விட்ருங்க. கூகுள் பே பண்ணாலும் சரி, இல்லை அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாலும் சரி, போட்டுவிட்டு எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்கன்னா உங்களுக்கு பில் அமுச்சு விட்ருங்க. அந்த டேட்டில் வந்து எடுத்துக்கலாங்க. இதுதாங்க நம்மளுடைய புள்ளி ஆட்டோமேட்டிக்குங்க. இப்போ உள்ளே எப்படி செயல்படுதுன்னு திறந்து காமிக்கிறேனுங்களே. இதுதாங்க நம்மளுடைய புள்ளி ஆட்டோமேட்டிக். இது நானே வந்து ஓனாக செஞ்சதுங்க. வெளியில் எதுவும் வாங்கவும் கிடையாது, ஒன்றுங்க இல்லைங்க, நம்மளே செஞ்சது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புள்ளி ஆட்டோமேட்டிக்குங்க. டெல்ட்டிங் மாறி வருங்க. பாதி அந்த பக்கமும் பாதி இந்த பக்கமும் மாறி வரும் டெல்ட்டிங் டைப்பு. இதில் பார்த்திங்கன்னா 3000 முட்டை கெப்பாசிட்டிங்க. மொத்தம் ஒரு ரேக்கு 240 முட்டைங்க, 11 ரேக் இருக்குதுங்க. அதே எப்படிக்கு பார்த்திங்கன்னாங்க அவங்கவுங்களுடைய முட்டை பேர் வந்து இன்சில் போட்டு வச்சுருப்போங்க. இங்கே பாருங்கள், இது எம்முன்னு போட்டிருப்போம். இது அவங்களதுங்க, 8ஆம் தேதி கொடுத்தது. இது பார்த்திங்கன்னா 3 போட்டு வச்சுருப்பாங்க. இவங்க வந்து 10ஆம் தேதி கொடுத்ததுங்க.
இப்படி ஒவ்வொரு முட்டையுமே வந்து நம்ம மார்க்கர் போட்டு வச்சுங்க தனித்துவமாக பொறிக்க வச்சு தான் தரோங்க. அது ஹேச்சரில் உங்களுக்கு எப்படி வச்சுருக்குங்கிறத காமிச்சிட்றேங்க. தனி ரேக் போட்டு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஹேச்சருங்க. இது ஒரு ரேக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒருத்தருடைய குஞ்சுங்க, கீழ் ரேக்கில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருடைய குஞ்சு, அதுக்கு கீழ் ரேக்கில் இருக்கிறது ஒருத்தருடைய குஞ்சுங்க. நம்ம பேர் போட்டு தனித்துவமாக வச்சிட்றோங்க. அவங்கவுங்களுடைய குஞ்சு அவங்கவுங்களுக்கு மாறாத வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டுக்காக ஹேட்ச் பண்ணி அப்படியே கொடுப்பாங்க. அது யாருனுடைய குஞ்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியாதுங்க. இப்போ நம்மளது வந்து தனித்துவமாக அவங்கவுங்களுடைய சிக்ஸை அவங்கவுங்களுக்கு போகணும் அப்படின்னு நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோங்க. ஆனால் இதில் நம்ம இப்போ பொரிப்பு திறன் எந்த மாதிரிங்கண்ணா இருக்குது இந்த இங்கு பெற்றது? ஆனால் பொரிப்பு திறன் வந்து அவங்க முட்டையினுடைய தரத்தை பொறுத்து இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தது, கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா கலெக்ஷன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க அப்படின்னா, சேவல் நல்லா இணைஞ்சிருந்தது, சத்தான தீவன கோழி பெட்டை கோழி சாப்பிட்ருந்தது அப்படின்னா ஒரு 85 to 90% வரைக்கும் வருதுங்க. என்னுடைய முட்டை வந்து 85 to 90% வரைக்கும் ஹேச்சிங் ரிசல்ட் வருதுங்க. சிலரது வருதுங்க, சிலரது கம்மியாக வருதுங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா கலெக்ஷன் பண்ணி முட்டையை தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணுங்க. வீக்லி டு அதிகபட்சம் ஒரு 10 நாளைக்குள்ளே இங்குபெட்டரில் வச்சு லோட் பண்ணி பொறிக்க வைக்கணுங்க. அதே எப்படி பார்த்தீங்கன்னா அடைக்கோழிங்களை வந்து தனியாக நம்ம பிரித்து எடுத்துடணுங்க. இல்லை அப்படின்னா அந்த கோழிங்க வந்து அந்த முட்டையிலேயே படுத்துருக்கோம், நமக்கு தெரியாதையே கரு கூடிருங்க. அந்த கரு கூடின முட்டையை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா டிஸ்கனெக்ட் ஆயிருங்க. 4 to 5 மணி நேரம் உங்களுக்கு வந்து 100 டிகிரி பேராஹீட்டில் இருந்தது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த முட்டை வந்து கரு கூட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கூலிங் நிலைமைக்கு மாறிச்சு அப்படின்னா கரு செதஞ்சிருங்க. அப்போ வந்து அதில் ஹேச்சபிலிட்டி திறன் குறையுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொண்டாந்து முட்டை கொடுக்க வரப்போ டிரான்ஸ்போர்ட்டிங்கில் பிரச்சனை வருங்க. அதுக்கு என்ன பண்ணணும், அரிசி இல்லை வைக்கோல் இது மாதிரி வச்சுங்க. தவிடு போடாதீங்க. தவிடு போட்டிங்கன்னா அந்த முட்டையில் இருக்க துவாரங்கள்லாம் அடைச்சிக்குங்க. அதே எப்படிக்கு கிரேடில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சேக் ஆகுங்க. அரிசி அப்படி இல்லைன்னா வைக்கோல் இது மாதிரி வந்து போட்டுங்க. மெதுன்னு இருக்கணும். ரொம்ப முட்டை சேக்காகாத கொண்டாடணுங்க. ரொம்ப முட்டை அதிகமாக சேக்காச்சு அப்படின்னாவே ஹேச்சபிலிட்டி குறையுங்க. ஆனால் இப்போ வெளியிருந்து கொண்டு வர முட்டை இல்லைன்னா எத்தனை முட்டை வரைக்கும் நம்ம கிட்ட கொண்டாந்து தரலாங்களா? அதாவதுங்க மினிமம் வந்து 10 முட்டைக்கு கீழே கொண்டாந்தால் 10 முட்டையினுடைய சார்ஜஸ் பண்ணுவோங்க. ஏன்னா நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ரேக் ட்ரே வச்சு பண்ணுறதுனால வந்து அதுக்கு வந்து 10 முட்டைக்கு உண்டான சார்ஜஸ் பண்ணுவோங்க. 10 முட்டைக்கு மேலே நீங்கள் எவ்வளோ முட்டை கொண்டாந்தீங்கனாலும் 10 ரூபாங்க கோழி முட்டைக்கு. வாத்து முட்டைக்கு, வான்கோழி முட்டை, கிண்ணி கோழி முட்டைக்கு வந்து 15 ரூபா வாங்குறாங்க. அது நாள் அதிகங்கிறதுனால. மாத வருமானம் எவ்வளோங்கண்ணா வருதுங்கண்ணா? மாத வருமானம்னு பார்த்தாங்க ஆள் கூலி கிடையாதுங்க. இப்போ நம்மளுடைய ஓன் நானும் வீட்லேயும் தான் பார்த்துக்குறோம். அதனால் ஆள் கூலி கிடையாதுங்க. தீவனம் எடுத்துகிட்டு வந்து மிஷின் நானே வச்சுருக்கேங்க, அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ப்ளஸ் வெளியிலையும் தீவனம் சேல்ஸ் கொடுக்குறேங்க. இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தீவன சேல்ஸு, இந்த சிக்ஸினுடைய சேல்ஸு எல்லாம் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் எனக்கு ஒரு 40,000 ரூபா மந்த்லி மீதி ஆகுதுங்க. ஆனால் இப்போ தீவனம் நம்மளே தயார் பண்ணி தரேன்னு சொன்னீங்க. ஆமாங்க. அது கேஜி என்ன விலைக்கு நான் தந்துட்டு? ஆனால் இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 16/10/2022 அன்னைக்கு இன்றைக்கி வந்து 32 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. இதுக்கப்புறம் மக்காச்சோளம் மற்ற தவிடு புண்ணாக்கு வகை எல்லாமே ரேட் ஏறிச்சுன்னா கொஞ்சம் ஏற்றம் இருக்குங்க. இறங்குச்சு அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் இறங்கி கொடுக்கலாங்க. இன்றைக்கி 32 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. ஆனால் இப்போ இன்குபேட்டர் நீங்கள் வெளியே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களாங்கண்ணா? ஆனால் வெளியே சேல்ஸ் பண்ணுறேங்கண்ணா. ஆனால் நம்மகிட்ட அர்ஜென்ட்டுக்கு உடனே செஞ்சு தர முடியாதுங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா செஞ்சுங்க. ஒன்ஸ் ஹேச்சிங் பார்ட்டு தான் நம்ம இன்குபேட்டர் வந்து சேல்ஸு கொடுக்குறேங்க. மற்றவங்க மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுத்தோடனே செஞ்சுட்டு உடனே கொடுக்குற மெத்தட் நம்மகிட்ட கிடையாதுங்க. செஞ்சு நம்மளுடைய முட்டையை ஒன்ஸ் ஹேச்சிங் பார்ட்டு தான் கொடுப்பேங்க. அப்போ தான் எனக்கு திருப்தியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுங்க. டிஃபால்ட் இருந்தனால நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சப்போஸ் டெலிவரி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்னை நம்பி ஒரு 500 முட்டையை லோட் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசியாக அந்த முட்டை ஒழுங்காக பொரிப்பு திறன் இல்லை பொரிக்கல அப்படின்னா என் பேரில் தப்பு வந்துருங்க, உங்களுக்கும் லாஸ் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் செஞ்சு ஹேச்சிங் பார்ட் ரிசல்ட் கொடுத்துட்றேங்க. இன்குபேட்டர் என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேனுவல் இன்குபேட்டர் வந்து ஃப்ளைவுட்டில் போட்டு பண்ணுறது 120 முட்டை கெப்பாசிட்டிக்கு வந்து 5500 ரூபாய்க்கு பண்ணித்தரேங்க. 1 இயர் போர்டுக்கு இதுக்கு எல்லாமே வாரண்டிங்க, ஃபேனுக்கும் போர்டுக்கும். மற்றது அதில் எதுவுமே போகாதுங்க, தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுக்கலாங்க. ஆட்டோமேட்டிக் அப்படின்னா நீங்கள் எந்த மெத்தடு ஸ்டைலில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வெரிஃபிகேஷன் வருங்க. நாங்கள் இங்கே செஞ்சு பார்சல் சர்வீஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் போட்டு கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு எந்த அவைலபிள் என்ன பார்சல் சர்வீஸ் இருக்குதுன்னு பாட்டுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. பார்சல் போட்டு அனுப்பிச்சுட்ருலாங்க. ஆனால் இவ்வளோ நேரம் எங்கள் சேனலுக்காக நேரம் ஒதுக்கி என் கோழி வளர்ப்பை பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா. அதாவது பார்க்குற அனைத்து நல்லுள்ளங்களும் வந்து ஏஆர் ஃபார்ம்ஸ் TN34 சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நல்ல வீடியோவாக கொடுப்பாங்க. கண்டிப்பாக நன்றிங்க.